வணக்கம். நான் இன்னைக்கு ஒரு 3 முத்ரா சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் லிங்க முத்ரா சொல்லித்தரேன். இது எதுக்காக இந்த முத்ராலாம் அப்படின்னா சளி, இருமல், காய்ச்சல் இதாக இருந்தாலும் குணமடைகிறதுக்காக சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் லிங்க முத்ரா. இந்த லிங்க முத்ரா 2 கையும் ஒன்னோடு ஒன்று பிணைச்சி கட்டை விரல் மட்டும் மேலே தெரியுற மாதிரி வச்சுக்கணும். இதுக்கு பேர் லிங்க முத்ரா. இந்த லிங்க முத்ரா மூலமாக நமக்கு காய்ச்சல் குணமாகும். ஒரு சிலருக்கு அது போடக்கூடாது, காய்ச்சலுக்குலாம் சரியாகாதுன்னு சொல்லுவாங்க, அது பொய். இது காய்ச்சல் குணமுடைய ப்ராக்டிக்கலாக நாங்கள் எல்லாம் பயன்படுத்தியிருக்கோம். எங்கள் வீட்டில் இப்போ சமீபத்தில் கூட பயன்படுத்தியிருக்கோம். இது எப்படி அப்படின்னா நம்ம உடம்புல ஹீட் அதிகமாக உற்பத்தி பண்ணி நம்ம உடம்புல இருக்க கிருமியை போராடி சாவடிச்சிடும். ஸோ இந்த லிங்க முத்ராவை நீங்கள் காய்ச்சல் வந்தால் தைரியமாக பயன்படுத்தலாம். யார் யார் இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா புற்றுநோய் இருக்கிறவங்களோ, வயிற்றில் கட்டி இருக்கிறவங்களோ, அல்சர் அதிகமாக இருக்கிறவங்களோ இதை நீங்கள் பயன்படுத்தாதீங்க தயவு செஞ்சு. இந்த முத்ரா லிங்க முத்ரா அதிகப்படியான கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணவும் நமக்கு இது பயன்படும். அடுத்த முத்ரா உங்களுக்கு பிராங்கியல் முத்ரா சொல்லித்தரேன். செய்முறை பாருங்க. முதல்ல சுண்டு விரலை அந்த மேட்டில் டச் பண்ணுங்க. அடுத்தது ஃபர்ஸ்ட் கட்டை விரலோட ஃபர்ஸ்ட் கட்டில் அந்த 2வது விரலை வைங்க, சுண்டு விரல் பக்கத்து விரலை. 3வது விரலை பெருவிரலோடு சேர்த்துட்டு ஆள்காட்டி விரலை நீட்டி வைங்க. இது 2 கையிலுமே நீங்கள் செய்யலாம். குறைஞ்சது ஒரு 45 மினிட்ஸாவது செய்யுங்க. இந்த மூச்சு திணறல், சளி, இருமல் இதெல்லாம் நல்லா குணமாகும். லிங்க முத்ராவும் சளி, இருமல், காய்ச்சல் நல்லா கேட்கும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இதெல்லாம் தேவைப்படுன்றதாக நான் மறுபடியும் இதை ஒரு தடவை உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். 3 கம்பைன் பண்ணியே போட்டு காமிக்கிறேன். அடுத்து சங்கு முத்ரா சொல்லித்தரேன். இது தொண்டைக்கட்டு பிரச்சனை, சளி, இருமல்லாம் இங்கே அப்படியே தொண்டையில நிற்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது குணமடைகிறதுக்கு இது யூஸ் ஆகும். எடுங்க, கட்டை விரலுக்குள்ள 4 விரலும் சேர்த்த மாதிரி வச்சு நடுவிரல கட்டை விரலோட டச் ஆகிருக்க மாதிரி காமிங்க. இதுதான் தைராய்டு முத்ரா. அதாவது இது தைராய்டு இருக்கவங்களும் பயன்படுத்தலாம். அடுத்து நம்ம சளி, இருமல், தொண்டைக்கட்டு நல்லா கட்டிக்கிட்டு இருக்க நம்ம ரிலீஃப் ஆக முடியல அப்படின்னா இந்த முத்ராவை நீங்கள் பயன்படுத்துங்க. தொண்டைக்குழி பாயிண்ட் ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்துருக்கேன் என்னோட வீடியோஸில். கூட இதையும் போடுங்க. நம்ம தொண்டைக்கட்டை சளி, இருமல் நீங்கள் கட்டிகிட்டு இருக்கும்போது சரியாயிடும். இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தொண்டைக்கட்டில் தான் ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தொண்டைக்கட்டு கண்டிப்பாக குணமடைஞ்சிடும். ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் மட்டும் இதை டெய்லி போடுங்க. அதுக்கு மேலே இதை போட வேணாம். லிங்க முத்ரா குணமடைகிற வரைக்கும் நீங்கள் போடலாம். பிராங்கியல் முத்ரா ஒரு நாளைக்கு ஒரு 45 நிமிஷம் போடுங்க. 45 நிமிஷம் என்னால் ஒட்டுக்க கை வச்சுட்டு இருக்க முடியல அப்படின்றவங்க ஒரு 5 நிமிஷமாக பிரித்து போடுங்க. ஒவ்வொரு முத்ராவுக்கும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு வயிறு காலியாக இருக்கணும். அவ்வளோதான். பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.